ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இது வந்து இன்றைக்கி ஜனவரி 9th. இன்றைக்கி நான் என்னென்னலாம் குக் பண்ணேன், என்னோடய டே எப்படி இருந்துச்சு, என்ன மீல் பிளான் பண்ணேன், அது எல்லாமே இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் சிக்காக இருந்தனால நான் வந்து இந்த ஹோல் வீக்குமே நான் கொஞ்சம் டவுனாக தான் இருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் எனர்ஜி இருக்கிறதுனால கொஞ்சம் பெட்டராக சில ரெசிபீஸ் பிளான் பண்ணேன். ஸோ தட் என்னோடய ஹீலிங்க்கும் அது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கும் இம்யூனிட்டி கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தட் அவங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டு சில ரெசிபீஸ் பிளான் பண்ணேன். அதுதான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மார்னிங் வந்து டீக்கு நம்ம ரெகுலர் டீயை விட இந்த மாதிரி ஒரு ஸ்பைசி ஜிஞ்சர் அண்ட் பெப்பர் டீ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி சோர் த்ரோட் இருந்துச்சுன்னா, அப்புறம் கன்ஜஷன் காஃப் எல்லாம் இருந்துச்சுன்னா இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நம்ம ரெகுலராக டீ பண்ணுற மாதிரி தான் பண்ணணும். ஆனால் அது கூட வந்து பெப்பர் அண்ட் ஜிஞ்சர் ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான். பெப்பர் வந்து ஒரு 7-8 பெப்பரை வந்து நல்லா இடித்து வச்சுக்கோங்க. அது இல்லாமல் ஒரு 2 பீஸ் ஜிஞ்சர் வந்து அதையும் இதே மாதிரி மார்ட்டர் அண்ட் பெசலில் வந்து நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலர் டீ பண்ணுற மாதிரி டீ லீவ்ஸு, சுகர், வாட்டர் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு, நான் வந்து பால் கம்மியாக தான் ஊற்றுவேன். சும்மா ஒரு 1/4 கப் அளவுக்கு தான் பால் ஊற்றுவேன் 2 கப்பு டீக்கு. ஸோ மோஸ்ட்லி தண்ணி தான் இருக்கும். ஸோ அதனால் ஒரு 2-3 டைம்ஸ் இந்த டீ பண்ணி குடிக்கலாம். லைட்டாக தான் இருக்கும். ஸோ டீ கொதிச்சதையும் இந்த ஜிஞ்சர் அண்ட் பெப்பர் போட்டுட்டு ஒரு 1 மினிட்டுக்கு நல்லா பாயில் பண்ணிங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்பைஸ் டீ உங்களுக்கு ரெடி ஆயிடும். இது வந்து சோர் த்ரோட்டுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சம் த்ரோட்டுக்கு நல்லா சூடாக ஏதாவது சாப்பிட்லான்னு இருந்தது. அதனால் நான் வந்து சேமியா தான் செஞ்சுருந்தேன். சேமியா அண்ட் தேங்காய் சட்னி பண்ணுறதுக்கு வந்து பொட்டுக்கடலை தீந்துருச்சு. நம்ம ஊராக இருந்துச்சுன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு ஷாப் இருக்கும், நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம். இல்லை ஏதோ ஒரு ஆப்ஷன் அவைலபிளாக இருக்கும். பட் இங்கேன்னா நம்ம ரெடியாகி போகணும். அதனால் நிறைய டைம் அந்த மாதிரி ஏதோ ஒரு இன்க்ரீடியண்ட் இல்லைன்னா அது இல்லாமையே பண்ண கற்றுக்கணும். பட் இதுக்கு வந்து நான் ஒரு தடவை இந்த மாதிரி தான் பொட்டுக்கடலை இல்லாதப்போ கேஷ்யூ நட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி பார்த்தேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ பொட்டுக்கடலை இல்லாதப்போ உங்களுக்கு கேஷ்யூ நட் அவைலபிளாக இருந்ததுன்னா அதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இது ஒரு டிப் தான், ஆப்ஷனலாக தான். அதுவும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட் எதுவும் டிஃப்ரென்ஸ் தெரியாது. உங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்போ பெருசாக டேஸ்ட் எதுவும் தெரியாது. பட் இது வந்து உங்களுக்கு கூட டர்மரிக் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்ஃப்ளமேஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ டர்மரிக் ஆட் பண்ணுற மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து இந்த சேமியா இல்லைன்னா உப்புமா அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுவும் கொஞ்சம் குலைவாக செஞ்சிங்கன்னா முழுங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெஸ்ட் ஆப்ஷன் வந்து எப்பயுமே நம்ம ஊரில் கஞ்சி தான் கொடுப்பாங்க உடம்பு சரியில்லாதப்போ. பட் நம்ம வீட்டில் மிச்சவங்களுக்கெல்லாம் வந்து தனியாக வேறு ஏதாவது செஞ்சிட்ருக்கணும். அதனால் இது செஞ்சிட்டோம்னா எல்லாருக்குமே சேர்த்து வச்சிடலாம். நமக்கும் சிக்காக இருக்கிறவங்களுக்கும் இது சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். ஏன்னா டொமேட்டோஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கனால ஒரு டேங்கியாக இருக்கும், சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். அண்ட் மஞ்சள்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இன்ஃப்ளமேஷன் குறைக்கும். ஸோ இதுவும் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான் உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஸோ இதுதான் நான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிளான் பண்ணியிருந்தேன். அண்ட் இதை வந்து அந்த பெப்பர் அண்ட் ஜிஞ்சர் டீ கூட சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கோல்டு காஃப் எல்லாம் இருக்கிறப்போ நம்ம ஊர் சைடில், கோயம்புத்தூர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி கண்டிப்பாக பண்ணுவாங்க. இது வந்து கொள்ளு, ஹார்ஸ் கிராம். எங்கள் அம்மா இந்த ரெசிப்பியை வந்து ரெகுலராக சாட்டர்டேஸ் பண்ணுவாங்க. அண்டு சளி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுப்பாங்க. இதுதான் நான் இன்றைக்கி பண்ணியிருந்தேன். அண்டு கொள்ளு ரசமும் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி கொள்ளு ரசமும் பண்ணேன். அதில் வந்து நல்லா இந்த ஜீரகம், மிளகு இதெல்லாம் இடித்து ஆட் பண்ணுறதுனால சூப் மாதிரி நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு கப்பு சூப் மாதிரியும் குடிக்கலாம். இன்றைக்கி ராஜ்க்கும் லைட்டாக காஃப் வர மாதிரி இருந்துச்சு. அதனால தான் கொள்ளு ரசம் வந்து கொஞ்சம் சேர்த்தி வச்சேன். ஸோ இது வந்து சூப் மாதிரி ஒரு கப்பு அப்படியே கொடுத்துட்டேன்.
இன்றைக்கி வந்து ஜான்வரி 9th ஃப்ரைடே. இன்றைக்கி நான் என்னென்னலாம் செஞ்சேன் தான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ காலையில் வந்து சேமியா செஞ்சேன், மத்தியானம் வந்து கொள்ளு ரசம்லாம் செஞ்சுருந்தேன். அண்ட் நைட்டு வந்து ஒரு ஸ்பெஷல் ரெசிபி ஒன்று பண்ணியிருந்தேன். அண்ட் நேற்று பர்த்டேக்கு ஆடி அண்ட் அக்ஷரா எனக்கு என்ன கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ தூரம் வேணாம், இங்கிருந்தே தான். Akshi gave this gift to me. Can you open this? Thank you so much, Akshi. I love it. Okay. அழகா இருக்கு, கியூட்டா. It's so good. I love it. Pretty. I love it, Akshi. Addie gave this one for my YouTube channel. It's a mic. It's a mic. I'm going to use this for my videos. You clip it to your shirt and then instead of doing voiceovers, you can just talk. Yeah. Super. நான் இதை யூஸ் பண்ண போகிறேன். Thank you, Addie. ஸோ இது வந்து இப்படி ஷர்ட்டில் கிளிப் பண்ணிக்கலாம். நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆடி கரெக்டாக பர்த்டேக்கு வாங்கிட்டான். தேங்க்யூ ஆடி, லவ் யூ. ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கு சூப்பர், தேங்க்யூ. ஸோ நம்ம ரெகுலர் டேஸ்லேயே வந்து சமைக்கிறதுக்கு கடியாக இருக்கும். உடம்பு சரியில்லாதப்போ எப்படி இதெல்லாம் செய்கிறதுன்னு யோசிக்காதீங்க. ஏன்னா எனக்கும் லோ எனர்ஜியாக தான் இருக்கும், எனக்கும் சமைக்கவே பிடிக்காது அப்போது அந்த டைமில். பட் நான் என்னையவே மோட்டிவேட் பண்ணிக்கணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இந்த வேலையை நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ எனக்கு மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த யூடியூப் சேனலில் வந்து வீடியோ போடலாம், புது ரெசிபி ட்ரை பண்ணலாம் அப்படின்னா எனக்கே ஒரு கொஞ்சம் எனர்ஜி வரும். ஓகே, நம்ம ஏதோ பண்ணுறோம் அப்படின்னு. அதனால தான் நான் ஏதாவது இந்த வீடியோ போடுற வேலை இதெல்லாம் பண்ணிகிட்ருப்பேன். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயிலில் கிடைக்கிற சம்பார தோசை அப்படிங்கிற ரெசிபி தான். ஸோ நார்மல் தோசைக்கு பதில் இந்த சம்பார தோசை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். இதோட ஒரிஜினல் ரெசிப்பியில் வந்து இஞ்சி, மஞ்சள் இதெல்லாம் இருக்காது. நான் வந்து சோர் த்ரோட்டுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறதுனால அதை ஆட் பண்ணேன். அண்ட் இது இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த மாவு அரைக்கும் போது நான் வந்து ஒரு கை கொள்ளு அதுவும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதெல்லாம் என்னோடய ட்விஸ்ட் அந்த ரெசிப்பியில். பட் ஒரிஜினல் ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா 1 கப்பு அரிசிக்கு 1/2 கப் வந்து கருப்பு உளுந்து ரெண்டையும் தனித்தனியாக அரைச்சிட்டு, அதுக்கப்புறம் அதில் தாளிக்கிறதுக்கு வந்து ஜீரகம், மிளகு அதை இடிச்சிட்டு, அப்புறம் பெருங்காயம், கருவேப்பிலை, சுக்கு இதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. நான் சுக்கு இல்லாதனால இஞ்சி கொஞ்சம் நிறைய துருவி எடுத்து அது, அப்புறமா கருவேப்பிலை, மஞ்சள் தூளும் கூட நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா இருந்தது. இது வந்து நாங்கள் ப்ளெயினாகவே சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த தோசையை வந்து நம்ம திக்காக தான் போடணும். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு நல்ல ரெசிபி. ஆல்சோ இது வந்து கீயில் தான் செய்வாங்க. ஆயிலுக்கு பதில் கீ இந்த தோசை சுடுறதுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் ஜான்வரி 9th ஃப்ரைடே இன்றைக்கி நான் என்னென்னலாம் குக் பண்ணேன், அண்ட் ஆல்சோ காஃப் அண்ட் கோல்டு இருக்கிறப்போ எந்த மாதிரி ரெசிபீஸ் பண்ணால் உங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். until then bye.